அவர்களுக்கும், ரமேஷ் அவர்களுக்கும், பாலமுருகன் அவர்களுக்கும், என் அருமை பத்திரிகை சகோதரர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் விற்பனர்கள், பெற்றோர்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக சாதனையை புரிந்து கொண்டிருக்கும் எங்களது மாணவ செல்வங்களுக்கு நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் வருவாங்களா, மாணவர்கள் இவ்வளவு காலையில சீக்கிரம் வருவாங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டதை பொய்யாக்கி காலையிலேயே ஆயிரக்கணக்கான மாணவர்கள், மாணவிகள் இங்கே வந்திருக்கிறீர்கள். அவர்களுக்கு நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இன்று நீங்கள் தான் இந்த நாட்டின் சொத்து. விஞ்ஞானிகள் தான் செய்ய முடியும் என்பதை மாற்றி மாணவர்கள் எங்களால் செய்ய முடியும். அதைத்தான் மரியாதைக்குரிய மயில்சாமி அண்ணாதுரை சொல்லும்போது சொன்னாங்க, மாணவர்கள், இந்திய மாணவர்கள், இந்திய மாணவர்கள், இந்திய மாணவர்கள். ஏனென்றால் அதைத்தான் நமது சுய சார்பான இந்தியாவாக உருவாக வேண்டும் என்று பாரத பிரதமர் சொல்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாலெல்லாம் நமக்கு ஒரு கிரேஸ் இருந்தது. ஏதாவது நம்ம செய்யணும்னா வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்தாதான் அது நல்லது. வெளிநாட்டுல இருந்து விளையாட்டுக்கு ஒரு கதை சொல்லுவேன். ஏன்னா வெளிநாடு நமக்கு ஒரு கிரேஸ் இருக்குல்ல. அது ஒருத்தர் ஒரு வெளிநாட்டுல இருந்து இறங்குறாரு, ஒருத்தர் அமெரிக்கால இருந்து இறங்குறாரு. இறங்கி ஒரு ஆட்டோல ஏறுறாரு. ஆட்டோல ஏறின உடனே நம்ம ஊருக்கு வர, நம்ம கோயம்பேடு பக்கம் வச்சுக்கோங்களேன், ஒரு பஸ் போகுது. உடனே அவர் சொல்றாரு, என்னங்க அமெரிக்கா இந்தியாவில் பஸ் எல்லாம் இவ்வளவு மெதுவா போகுது, அமெரிக்காவா இருந்தா வேகமா போகும் அப்படின்னா. அடுத்து ஒரு லாரி போச்சு. என்னென்ன இதெல்லாம் லாரி எல்லாம் இங்க இவ்வளவு மெதுவா போகுது, அமெரிக்காவா இருந்தா வேகமா போகும் அப்படின்னு சொன்னார். ஒரு கார் போகுது. கார் போன உடனே சொல்றாரு, என்னங்க இங்க இந்த கார் இவ்வளவு மெதுவா போகுது, அமெரிக்காவா இருந்தா வேகமா போகும் அப்படின்றாரு. நம்ம ஆட்டோக்கார அண்ணன் என்ன பண்ணாரு, ஆட்டோல நம்ம ஆட்டோக்கார அண்ணனை பத்தி எல்லாரும் தெரியும். ஆட்டோக்கார அண்ணன், ஆட்டோக்கார தம்பி எல்லாம் கொண்டாந்து விட்டுட்டு சொன்னாரு, ஐயா ஒரு 400 ரூபாய் எடுங்க அப்படின்னு கேட்டார். உடனே இந்த அமெரிக்கா ரிட்டர்ன்காருக்கு கோவம் வந்துருச்சு. ஏன் கொஞ்சம் தூரம் தானே வந்த, அதுக்குள்ள நீ 400 ரூபாய் கேட்கிற. அதுக்கு அந்த ஆட்டோக்கார அண்ணன் சொன்னாரு, ஆட்டோ இந்தியாவில் செஞ்சது, ஆனா மீட்டர் அமெரிக்கால செஞ்சது, அதனால அது வேகமா போயிடுச்சு, அதனால 400 ரூபாய் எடுங்க அப்படின்னு. அவர் நல்ல ஒரு பாடம் கவிக்கணும்னு சொன்னார். ஆக இப்ப நமக்கு என்ன தெரியுதுன்னா, நேற்று நான் 3 நாட்களுக்கு முன்னால் நான் பெங்களூர்ல ஏரோஸ்பேஸ் நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். என்ன ஆச்சரியம், வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதியான விமானங்கள் இன்று நம்ம நாட்டுல சவுண்டை விட வேகமா போகிற விமானங்கள் அங்கே அழகாக வானத்தில் வட்டமிடுவதை பார்த்து இந்தியா எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது உண்மையிலே மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் நாங்களெல்லாம் மருத்துவக் கல்லூரி மாணவிகளா இருக்கும்போது பல முறை இந்த நாடு இன்னும் மேம்பட்டு இருக்க வேண்டும் என்று மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்கள் நமது பொக்ரான் அணுகுண்டு வெடிப்பதற்கு, அந்த அணு உலை சோதனை செய்வதற்கு மிகுந்த காரணமாக இருந்தார். இது எனது வாழ்க்கையிலேயே நடந்த சம்பவம். அப்பதான் பொக்ரான் நிகழ்வு நடந்திருக்கிறது. நாங்களெல்லாம் மருத்துவக் கல்லூரி மாணவிகளாக வெளிநாடுகளுக்கு போகும்போது ஆராய்ச்சி கட்டுரை சமர்ப்பிக்க போவோம். அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியா ஒரு வளர்ந்து வரும் நாடு, ஏழை நாடு, அங்க என்ன பெரிய பரிசோதனை செய்யறதுக்கெல்லாம் வசதி இல்லை, அதனால இந்தியாவிலிருந்து ஒரு மருத்துவர் வந்திருக்கிறார், அதனால் அவர் ஏதோ கட்டுரையை சமர்ப்பிக்க வந்திருக்கிறார்னு சொல்லுவாங்க. ஆனா பொக்ரான் அணு சோதனை நடந்த அந்த சமயத்துல அதே மாதிரி அமெரிக்கா நாட்டிற்கு போகிறேன். அப்ப என்னை எப்படி அறிமுகப்படுத்தினார்கள் என்றால், அணுகுண்டு வெடித்து வல்லரசு நாடாக முன்னேறி கொண்டிருக்கும் இந்தியாவில் இருந்து வந்திருக்கும் ஒரு மருத்துவர் என்று அறிமுகப்படுத்தினார். எப்படி இந்த நாட்டின் வளர்ச்சியில் நமது அப்துல் கலாம் அவர்களின் பங்கு இருக்கிறது என்பதை அன்றைய காலத்தில் நமது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் துணையோடு மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்கள் எந்த அளவிற்கு அதை செய்து காண்பித்தார்கள் என்பது மட்டுமல்ல, அதனால்தான் அவரை குடியரசு தலைவராக அழகு பார்த்தது இந்த பாரத தேசம். நாம் கடுமையாக உழைப்பதும் விஞ்ஞானத்தில் விற்பனர்கள் ஆவதும், அவர் என்ன நினைத்தாரோ, அவர் சொல்வார் அல்லவா, தூங்கும் போது வருவது கனவல்ல, உங்களை தூங்க விடாமல் இருப்பதுதான் கனவு. மாணவர்கள் சாதனையாளர்களாக வேண்டும், எதையாவது சாதிக்கணும். இங்க அறிமுகம் சொல்லும் போது கூட சொன்னாங்க, இக்னைட்டட் மைண்ட்ஸ், இக்னைட்டட் மைண்ட்ஸ், இக்னைட்டட் மைண்ட்ஸ், இக்னைட்டட் மைண்ட்ஸ் சொன்னாங்கல்ல. அந்த பொறி இருக்கணும். இந்த தெரித்து வெளிக்கின்ற பொறி உயர
உயர உயர உயர பறக்க முடியும். இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு நான் பழனிக்கு போறேன், நேரா பழனிக்கு போறேன். பழனியை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த காலத்திலே முருகன் மயில் எடுத்துட்டு ஊரெல்லாம் சுத்தினவர். அதனால சிவனை பார்த்து முடிச்சுட்டு பழனிக்கு போகிறேன். அதற்காக தான் இப்போ 10 மணிக்கு நான் விமானத்தில் செல்ல வேண்டும். எனது பாதுகாப்பு அதிகாரிகள்லாம் ரொம்ப அவசரப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆனாலும் உங்களை எல்லாம் பார்த்து, அதுவும் இந்த சேட்டலைட்டை பற்றி கேட்கும்போது மிக ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னா, இதில் வந்து வெதர் கண்டிஷன்ஸை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ரொம்ப முக்கியம். ஏனென்றா மழை வருமா, வெயில் அடிக்குமா, நமக்கு நல்ல பயிர் செய்ய முடியுமா, இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு மிகுந்த நல்ல ஒரு வாய்ப்பை இது நமக்கு தரும். அது மட்டும் இல்லை, நம்ம நாட்டில் செஞ்சது அப்படின்ற ஒரு, நம்ம வீட்டில் எவ்வளவோ பலகாரம் பக்கத்து வீட்டிலேருந்து கொண்டு கொடுத்தா கூட நம்ம வீட்டில் செஞ்ச இட்லிக்கு ஒரு ருசி இருக்கும்ல. பக்கத்து வீட்டு மாமி நம்மளுக்கு எவ்வளவோ பலகாரம் கொண்டு கொடுக்கலாம், ஆனால் நம்ம வீட்டில் செஞ்ச இட்லி, நமக்கு அம்மா செஞ்சு சுட்டு போட்ட இட்லி, அதுக்கு ஒரு ஆசையாக சாப்பிடுகின்ற ஒரு வகை இருக்கும்ல. அதே மாதிரி நம்மளால நிச்சயமாக ஒரு நல்ல விண்கலத்தை நம்ம சாதிக்க முடியும் மட்டும் இல்லை. இங்கே சகோதரர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, இவங்க தான் ஆரம்பிச்சு வச்சாங்க அதனால அப்படின்னு சொல்லிட்டேன். என்னை பொறுத்த மட்டும் நான் எதை ஆரம்பித்து வைத்தாலும் அது வெற்றிகரமாக இருக்கும் என்பதே இல்லை. பலமுறை நிறைய பேர் பிசினஸ் ஆரம்பிக்கும் போது சொல்லுவாங்க, அதனாலதான் நல்லதை ஆரம்பிக்கணும்னு நான் நினைப்பேன். நல்லதை ஆரம்பிக்கும் போது அது வளர்ந்து வர வேண்டும். கெட்டது எதையும் ஆரம்பித்து விடக்கூடாது என்பதிலும் நான் ரொம்ப கவனமா இருப்பேன். எல்லாவற்றிற்கும் மேலாக மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்களை நானும் தினமும் நினைத்துக் கொள்வேன். நம் அப்துல் கலாம் அவர்களை நினைத்து அதன் மூலம் நம் வாழ்க்கையை நாம் மேம்படுத்தும் பொழுது நமக்கு நிச்சயமாக ஒரு நல்லதொரு வாழ்க்கை அமையும். ஒரே ஒரு சின்ன சம்பவத்தை மட்டும் சொல்லிட்டு, மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்கள் எந்த அளவிற்கு நம் நாட்டின் மீது பற்று வைத்திருந்தார்கள். நம் நாட்டின் மீது பற்று வைத்தது மட்டுமல்ல, அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், அவர் புத்தகத்தில் ஒன்று எழுதியிருக்காங்க. வெளிநாடு போறாங்க, வெளிநாடு போகும்போது ஒரு ரூம்ல தங்குறாங்க. அந்த ரூம்ல குழாய் சொட்டு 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 தண்ணி விட்டுட்டே இருக்கு.